நாமெல்லாம் மேகங்கள்ல மின்னல் உருவாத பார்த்திருப்போம். ஆனா எரிமலைகள்ல மின்னல் உருவாத பார்த்திருப்போமா? சரி, அது எப்படி உருவாதுன்னு தெரியுமா? ரொம்பவே கூலான பிளேஸ், அதாவது ஆர்டிக் ரீஜன்ல எரிமலைகள் ரொம்பவே பவர்ஃபுல்லா வெடிக்கும் போது இப்படி பவர்ஃபுல்லா வெடிக்கிறதுனால அதுல இருந்து வரும் புகையை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்படி கொண்டு போகும்போது அதோட டெம்பரேச்சர் -5°C வரைக்கும் குறையும். அப்படி கம்மியாகிறதுனால அந்த ஆஷ் பார்ட்டிகல் சீக்கிரமா ஃப்ரீஸ் ஆகும். இப்படி ஃப்ரீஸ் ஆன பார்ட்டிகல்ஸ் ஒன்றோட ஒன்று உராயும் போது அங்க எலக்ட்ரிக் சார்ஜ் உருவாகும். அது மற்ற பார்ட்டிகல் மேலேயும் பட்டு அந்த சார்ஜஸ் அதிகமாகி ஒரு கட்டத்துல டிஸ்சார்ஜ் ஆகும். அதை தான் லைட்னிங் சொல்லுவாங்க. இப்படிதான் இந்த வால்கனோ நடக்கும். இதுக்கு பெயர் வால்கனோ லைட்டிங் சொல்லுவாங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவலை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.